வணக்கம். ஜாதிகள் இலையடி பாப்பா என்று சரியாய்ச் சொன்ன பாரதியின் பிறந்தநாளில் அவரை வாழ்த்துவோம் வாருங்கள். தலையின் மேலே தலைப்பாகை, மூக்கின் கீழே முறுக்கிய மீசை. அவருக்கோ தமிழ் மீது தனியாத ஆசை. அமுதத் தமிழை வடித்தெடுத்த சுடர்மிகு வடிவேலவன். காந்த விழிகூட சாந்த மொழி பேசும். இலக்கிய நயத்துடன் எழுதிய தமிழ் விளக்கம் இருண்ட பாரதத்தின் இருட்டை விளக்கும். தமிழுக்கு தந்தார் தனி விளக்கம், அவரே தமிழின் தனி இலக்கம். சின்னச்சாமி பெற்ற பெரியசாமி, சிந்தையை சீராக்கும் மருந்தான எல்லைச்சாமி. பைந்தமிழில் பாமரனும் புரியுமாறு பாட்டெழுதி மாண்டும் மீண்டும் புதிதாய் பிறக்கின்ற புதுக்கவிஞன். பதுமை பெண்களை புதுமை பெண்களாக்கிய புதுமை கவிஞன். பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திடச் செய்த பாவலர். கவிதை வரிகளால் கயவர்களை கதறி ஓடச் செய்த காவலர். கற்பனை கெட்டாத அற்புத படைப்புகளை விற்பனைக்கெண்ணாது விடுதலைக்கு வித்திட்டு கடவுளுக்கு நிகராக கல்வெட்டானவன். பாரதி எனும் பெயர் பெற்றவர். கரங்களில் கலைமகள் உரையுற்றவர். துக்கத்திலும் தூக்கத்திலும் இருப்போரை தட்டி எழுப்பிய கவிதை கனல். பன்முகத் திறமை கொண்டு உருவான பாரத புனல். பாட்டை கேட்டே பரங்கினும் பயந்தோடச் செய்த சாரதி. பாட்டினை நவரசங்களால் நனைத்திட்ட நவயுவ பாரதி. தாளம் புவன மணக்கும் அவரது மந்திரச் சொற்கள். தாய்நாடு தலைநிமிர தந்திட்ட தந்திரச் சொற்கள். தீப்பொறி எழுத்துக்களால் விடுதலை வேள்வித்தி எழும்போதே ஆனந்த சுதந்திரம் அடைந்ததாக கவி புனைந்த தீர்க்க தரிசி. காலத்தால் திவாலாகாத திடமான கவிதை வங்கி. காத தூரம் தேடினாலும் காண கிடைக்காது கவிஞன் எட்டயபுரத்தான் அங்கி. சாகாவரம் பெற்றனின் சந்த கவிதைகள். சிந்துபாடி கழிக்கின்றோம் நின் சந்ததிகள். தேசம் மீது மிகுந்த நேசம் கொண்ட பரமனே, படைப்புகளால் பாரதத்தை புதுப்பித்த பிரம்மனே, நின்தாள் பணிகின்றோம் என்றென்றும் நீ வாழியவே. நன்றி. உங்களுடன்